ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வந்து என்ன டைப் ஆஃப் ஃபுட்டு இந்த ப்ரீடிங் டைமில் நம்ம கொடுக்கலாம் போலார் பேரட்டுக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஹாய், வெல்கம் டு நான் ப்ரீடிங் பண்ண போகிற டே 2. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க 2 பேர் ஜாலியாக இருக்காங்க இப்போது. ஸோ ஆஃப்டர் 1 டே அவங்க இப்போ தான் டேங்க்குக்கு அடாப்ட் பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், பாட்டுக்கிட்டே சுற்றிட்டு இருப்பாங்க 2 பேருமே. ஸோ இப்போ 2 பேருமே நல்லா செட் ஆகிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இப்போது நம்ம என்ன கைண்ட் ஆஃப் ஃபுட் கொடுக்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம இந்த ப்ரீடிங் டைமில் வந்து போலார் பேரட்டுக்கு மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளட் வார்ம்ஸ் டைப்பில் கொடுத்தா ரொம்ப ரொம்ப பெனிஃபிட் அவங்களுக்கு. ஸோ நம்ம வந்து இன்றைக்கி கொடுக்க போகிறது தான் மீல் வார்ம்ஸ். ஸோ வந்து நம்மக்கிட்ட பிளட் வார்ம்ஸ் இல்லை. பிளட் வார்ம்ஸ் இருந்தால் அல்டிமேட்லி சூப்பர், நீங்கள் அதவே ஃபீடுக்கு ப்ரொவைட் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட பிளட் வார்ம் இல்லாதனால நம்ம வந்து இப்போது மீல் வார்ம் எடுத்திருக்கோம். நம்ம லைட்டாக ஒரு பிஞ்ச் மாதிரி இந்த 2 பேருக்கு தேவையான அளவுக்கு நம்ம நல்லா க்ரன்ச் மாதிரி பண்ணி போட்டுடணும். ஓகே, எஸ் போட்டோம். பார்த்தாலே தெரியும் அவங்க எவ்வளோ சூப்பராக வந்து சாப்பிட்றாங்க அப்படின்ட்டு. தலைவர் மட்டும் எடுக்கலாமா வேண்டாமான்னு ஒரு கன்ஃபியூஷன் இருக்காரு, பயந்துட்டு. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலி அவங்க இப்போ ஃபுட் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதே மாதிரி நம்ம டெய்லி ட்வைஸ் வந்து ஃபீட் பண்ணால் போதும். டெய்லியுமே வார்ம்ஸ் டைப்லேயே கொடுக்க வேண்டாம், பெல்லட்ஸ் டைப்லேயே போய்க்கலாம். வார்ம்ஸ் டைப்பில் ஆல்டர்னேட்டிவாக நம்ம மாற்றி கொடுத்துக்கலாம். ஸோ இதே மாதிரி உங்களுக்கு வேறு ஏதாவது ஃபுட் ஏதாவது சஜஷன் பண்ணுறீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ, கீப் ஆன் சப்போர்ட்டிங் ஃபார் அஸ். ஸோ நான் ப்ரீடிங் பண்ண போகிறேன்றது நான் டெய்லியும் கண்டினியூஸாக போடுவேன், டே 1 டே 2. ஸோ இந்த சீரீஸ்க்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணால் நல்லாயிருக்கும். தேங்க்யூ.